ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மேஜிக் தமிழ் கேமர் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி ஃப்ரீ ஃபயரில் 10 ரூபா 29 ரூபா ஆஃபரை ஃப்ரீயாக டாப் அப் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ அந்த அப்ளிகேஷன் பேர் பார்த்தீங்கன்னா கூகுள் ஒப்பீனியன் ரிவார்ட்ஸ். வாங்க உள்ளே போகலாம். ஓகே, உள்ளே வந்தாச்சு. இப்போ முதல்ல அங்கே கீழே ஸ்கிப் இருக்கும், அதை கொடுங்க. அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டு ஆப்ஷன் காட்டும். அதில் எந்த அக்கௌண்ட் வேணுமோ அந்த அக்கௌண்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோடனே இப்படி தான் வரும் ஹோம் ஸ்க்ரீனில். எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அங்கே பார்த்தீங்கன்னா மை டாஸ்க்ஸ் அப்படின்னு இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா எனக்கு நோ சர்வே அட் திஸ் டைம்னு வருது. உங்களுக்கு வந்து கொஷின் வந்துச்சுன்னா யூ ஹேவ் அ நியூ சர்வே அப்படின்னு காட்டும். அங்கே ஆன்சர் சர்வே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கொஷினுக்குள்ளே போவோம். அப்போ நீங்கள் வந்து அதை ஆன்சர் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். வெறும் சிம்பிளாக ஆன்சர் பண்ணாலே ஏர்ன் பண்ணிக்கலாம். அப்படி தான் இதில் ஏர்ன் பண்ண முடியும். இங்கே ஷேர் நோ அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் எதுக்குன்னா நம்ம வேணும்னா ஷேர் பண்ணிக்கலாம், ஆனால் அதில் ஏர்ன் பண்ண முடியாது. ஓகே, இப்போ எப்படி ஃப்ரீ ஃபயரில் அதை டாப் அப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அங்கே மேலே ப்ளே ஸ்டோர் அப்படின்னு ஒரு ஐக்கான் இருக்கும். நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஸ்டோரோட ஹோம் ஸ்க்ரீனுக்கு போகும். இருங்க, லாக் போட்டுக்கிறேன். இப்போ அந்த 3 லைன் ஆப்ஷன் காட்டும் அந்த டாப் லெஃப்ட் கார்னரில். அதை தொடுங்க. நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் மெத்தட்ஸ்ன்னு காட்டும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷனே உங்களுக்கு கூகுள் ப்ளே பேலன்ஸ். அதில் காட்டினா அதே பேலன்ஸ் எனக்கு காட்டுது, 32 ரூபா 20 பைசா. சரி, இது எப்படி ஃப்ரீ ஃபயரில் ரெடீம் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதை நான் வந்து இப்படி ப்ளே ஸ்டோர்லேயே இது பண்ணி காட்டுறேன். இதை பாருங்கள், ப்ரீமியம் போய் அந்த காசு உள்ள கேமை நான் வாங்கிறதுக்கு இது பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா 30 ரூபா ஒரு கேம் இருக்குது. அதை நான் டேப் பண்ணுறேன். டேப் பண்ண உடனே அங்கே கூகுள் ப்ளே பேலன்ஸ் அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள். அதில் காட்டின அதே பேலன்ஸ் இதில் இருக்குது. இப்போ நான் பை கொடுத்தேன்னா உங்களுக்கு வந்து இமெயில் அண்ட் பாஸ்வேர்டு கேட்கும். அதை நீங்கள் கொடுத்தோடனே உங்களுக்கு வந்து பை ஆகிடும். இதே மாதிரி தான் ஃப்ரீ ஃபயர்லேயும் பண்ணணும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா இதில் டவுட் வந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோ அதுவாகவே போடுறேன். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தொடுங்க.